வணக்கம் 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 தமிழ் மக்களே, மாணவ செல்வங்களே, மீண்டும் உங்களை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று நாம் 10ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இருக்கின்ற முல்லை பாட்டு என்ற செய்யுள் மனப்பாட பாடலை எவ்வாறு எளிதாக மனனம் செய்வது என்பதை இக்காணொளியில் நாம் காணவிருக்கிறோம். முல்லை பாட்டு, அதை எழுதியவர் நப்பூதனார். அந்த பாடலை ஆயுத எழுத்து என்ற திரைப்படத்தில் இருக்கும் சண்டை கோழி கோழி இது சண்டை கோழி என்ற பாட்டின் திரைப்பட ராகத்தில் நான் பாடப்போகிறேன். அந்த பாடல் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பிரபலமான பாடல், அதனாகவே அதனாலே அந்த பாடலை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அந்த பாட்டின் வாயிலாக இப்போது நான் பாடுகிறேன். நீங்களும் கவனமாக கேளுங்கள். ஒரு முறை, அடுத்த முறை நீங்கள் என்னுடன் சேர்ந்து நீங்களும் பாடுங்கள். பாடலாமா? சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் ஒரு துயர் அலமரல் நோக்கியாய் மகள். சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் ஒரு துயர் அலமரல் நோக்கியாய் மகள். நடுங்கு சூவல் நசித்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின் நின்று உய்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல். நன்னர் நன்மொழி கேட்டனம் நன்னர் நன்மொழி கேட்டனம். எவ்வளவு எளிதாக இருக்கிறது பார்த்தீர்களா? அந்த பாடல் ராகத்துடனேயே பாட முயற்சி செய்யுங்கள். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அப்படியால் நீங்கள் முயற்சிக்கும் போதுதான் இந்த பாடல் எளிதாக மனனமாகும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக பாடுகிறேன். சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் ஒரு துயர் அலமரல் நோக்கியாய் மகள். சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் ஒரு துயர் அலமரல் நோக்கியாய் மகள். நடுங்கு சுவல் அசித்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின் நின்று உய்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல். நன்னர் நன்மொழி கேட்டனம் நன்னர் நன்மொழி கேட்டனம். அவ்வளவுதான் மாணவர்களே, மிக எளிதான ஒரு பாடல்தான். இந்த பாடல் ராகத்தில் 2 அல்லது 3 அல்லது 4 முறை, அதிகபட்சம் நீங்கள் 5 முறை பயிற்சி செய்தால் உங்கள் மனதில் என்றும் நீங்காமல் உங்கள் மனதில் நிலைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக இன்னும் பல காணொளிகள் நாங்கள் தயாரித்து வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். மிக நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.